ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 13/7 எடப்புள்ளி வச்சு இந்த கிளி கோலம் போட்டிருக்கிறோம். வருஷ பருப்புக்கு ஃப்ளவர்ஸோடு சேர்ந்த மாதிரி இந்த கோலம் வந்திருக்குது. ரொம்ப ஈஸியாக இருக்கும், போட்டு பாருங்கள். பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி, யார் வேணால் போடலாம். இந்த புள்ளியெல்லாம் தனித்தனியாக வச்சு இந்த கோலம் போட்டிருக்கேன். கிளிக்கும் தனி கலரு, எல்லாத்துக்கும் தனித்தனி கலரில் போட்டுக்கிறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லைக் பண்ண கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல கோலத்தோடு மீண்டும் சந்திப்போம். இது வருஷ பிறப்புக்காக இந்த கோலம் போட்டிருக்கோம். தேங்க்யூ.